ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம மொபைலில் பேக் பட்டன், ஹோம் பட்டன், ரிசன் பட்டன் இந்த மூணுமே வேலை செய்யலைன்னா நம்ம என்ன பண்ணுறது. முதல்ல பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி சிம்பிள் கண்ட்ரோல்னு டைப் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் காமிக்கும் ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ண ஓப்பன் பண்ணால் இது போல் காட்டும். நீங்கள் கோ செட் கொடுத்து ஆஃபில் இருக்கும். இது சிம்பிள் கண்ட்ரோல், அதை நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. இது டோ நாட் ஷோ பார்த்தோன்னா லெஃப்ட் சைடு இருக்குது. லெஃப்ட் சைடு இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு தான் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கீழே ஒரு மாதிரி பாட்டம் ஆன் பண்ணிக்கோங்க. ஹைட்டு இதோட நம்ம எவ்வளோ தொழிலேருந்து எச்சா வரணுன்ற ஹைட். இது வயது கொஞ்சம் பெருசாக இருக்குது. பொசிஷன் நம்மளுக்கு எந்த இடத்துல வேணுன்ற இது பொசிஷன் செலக்ட் பண்ணுற இருந்தால் ஓகே தான். இப்போ பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது தான். டச்சு இந்த இடத்துல கை வச்சு எடுத்தனால இப்படி வந்துடும். பார்த்தோன்னா நம்மளுக்கு பேக் இந்த இடத்துல இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், பேக் நம்மளுக்கு பார்த்தோன்னா இந்த இடத்துல இருக்குது. அதை எப்படி மாற்றணும், செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. செட்டிங்ஸில் போய்ட்டு பட்டனை போய் விடுங்க. இந்த இடத்துல டிசைன் கொடுங்க. ஹோமா ஃபஸ்ட்டில் பார்த்தோன்னா பேக்கு, ஐகான் உங்களுக்கு எது போல் வேணும், இது போல் வேணுமா, இது போல் வேணுமா, இது போல் வேணுமா, தீம்ஸு அதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்து நம்ம 3 செட்டிங்காக செய்யாமல் எப்படி இது பண்ணுறன்றது இதை நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். பேக் பட்டன், சென்டர் பட்டன், ரீசெண்ட். மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் லேட்டஸ்ட் அப்டேட்னு